ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த மாங்காய் வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணலாம். கல்யாண வீட்டு பந்திலெல்லாம் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஈஸியாக நம்ம இதில் செய்யலாம். எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாங்காய் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்குவோம். மாங்காய் நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், அந்த ஒரு மாங்காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னும் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். தனி மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தை வச்சு நம்ம தாளிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து உள்ளே கொட்டி ஊற்றிடுவோம். அவ்வளோதான். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டுருவோம். கடுகு வெந்தோடனே 2 வெந்தயம் போடுவோம். வெந்தயம் போட்டோடனே 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி அதையும் உள்ளே போட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டண்ட்டாக கல்யாண பந்திலெல்லாம் வைப்பாங்கள்ல, அந்த மாங்காய் ஊறுகாய் ரெடி. ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டிலையே ஒரு மாங்காய் இருந்தால் போதும். அந்த மாங்காய் வச்சு செஞ்சிடலாம். இது ஒரு 3 நாள், ஒரு வாரம் வரை தாங்கும். கூட கொஞ்சம் நாள் இருக்கணும்னா நம்ம கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றினா, ஒரு ஸ்பூன் ஊற்றினதுக்கு பதிலாக ஒரு 50 கிராம் 100 கிராம் 50 கிராம் ஊற்றினீங்கன்னா கூட கொஞ்சம் நாள் இருக்கும். இது ஒரு வாரம் வரும். வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் கூட எது வேணாலும் கூடன்னு வச்சு, தயிர் சாதம் கூட செம்மையாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட். உடனே சாப்பிட்லாம். ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் அந்த மாங்காய் ஊறுகாய். பாய். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.